அனைவருக்கும் வணக்கம். ஜவ்வு கிழிஞ்சதுன்னா அது ஆறுமா இல்லை ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா அப்படின்ற டவுட்டு நிறைய பேஷண்ட்ஸுக்கு இருக்குது. இந்த எல்லா மூட்டுகள்லேயுமே ஜவ்வு இருக்குது. இப்போ இந்த படத்தில் காட்டுற மாதிரி இது நீ ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே பார்த்திங்கன்னா மூட்டை சுற்றி முன்னாடி பின்னாடி அப்புறம் மீடில் சைடு லேட்டரல் சைடு 4 ஜவ்வு இருக்குது. இந்த 4 ஜவ்வுகளுமே ஃபிசிக்கல் கான்டாக்டில் கிளிய சான்ஸ் இருக்குது. நம்ம கீழே விழும்போது ஆக்சிடெண்ட் ஆகும்போதும் கிளிய சான்ஸ் இருக்குது. இப்போது இந்த கால் வழுக்கி விழுகுது, இல்லை ஹீல்ஸ் போட்டு நடக்கும்போது ஸ்லிப் ஆகும்போதும், இல்லை ரெய்னி டேஸில் நடக்கும்போது இந்த மாதிரி ஆகும். இது கணுக்கால் ஆங்கிளில் லேட்ரல் லிகமெண்ட் டேர் கொஞ்சம் காமன். இது மூட்டோட மீடில் சைடு இங்கே டேர் ஆகுது. இந்த மூட்டு ஜவ்வு கிளியறது இன் ஜென்ரல் ஜவ்வு கிளியறது பாசிலாகவும் இருக்கலாம், இல்லை கம்ப்ளீட்டாகவே ரப்சர் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. உடம்புல இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஜவ்வுகளில் இந்த ஏசிஎல் ஜவ்வு ஒன்று, ஆன்டீரியர் க்ரூஷியேட் லிகமெண்ட்னு சொல்லுவோம். இந்த ஜவ்வு கிழிஞ்சதுன்னா நிற்கிறதே கஷ்டம். நடக்கும்போது மூட்டு கொட உடனே ஆடுற மாதிரி இருக்கும். நம்ம கண்ட்ரோல்லே மூட்டு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது ஆக்சிடெண்ட்ஸில் கீழே விழும்போது, முக்கியமாக நீ ட்விஸ்ட் பண்ணி விழும்போது ரொம்ப காமனாக இன்ஜூர் ஆகிற ஒரு ஜவ்வு இது. உடம்புல மற்ற ஜவ்வுகளும் இருக்குது, பட் இந்த ஏசிஎல் கிழிஞ்சதுன்னா நடக்கிறதே கஷ்டம்தான். அதே மாதிரி கைகளையும் மணிக்கட்டில், எல்போ, ஷோல்டரில் ஜவ்வுகள் இருக்குது. இது வெயிட் தூக்கும்போது, சில நேரம் ஸ்கூட்டரோ பைக்கோ பார்க் பண்ணிட்டு அதை எடுக்கும்போதோ, சென்டர்சன் போடும்போதோ ஆக வாய்ப்பு இருக்குது. எந்த ஜவ்வு கிழிஞ்சாலும் அது எவ்வளோ மோசமாக கிழிஞ்சாலும் ஆப்ரேஷன் அவசியம் கிடையாது. அது எல்லாமே குணப்படுத்தலாம். எப்படி எலும்பு உடஞ்சதுன்னா அதை சரியாக பொசிஷன் வச்சு மாவு கட்டு போட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் வெயிட் பண்ணி அப்புறமா அது பார்க்கும்போது நல்லா ஹீல் ஆகிருக்கும். அது மாதிரி ஜவ்வும் இயற்கையாகவே அதுக்குன்னு ஒரு ஹீலிங் ப்ராசஸ் இருக்குது. அது ஆறிடும். அது நம்ம மேனுவல் தெரப்பின்னு சொல்லுவோம். அந்த ஜவ்வு எங்கே கிழிஞ்சிருக்கோ அதை அலைன் பண்ணி சரியாக பொசிஷன் பண்ணணும். அது வைக்கும்போது நல்லா முழுமையாகவே ஆறிடும். ஆப்ரேஷன் அவசியம் இல்லை.